வெல்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளூடூத் ஹெட்செட் பற்றி பார்க்க போகிறோம். போட்டுங்கிற கம்பெனியில் 510ங்கிற மாடல் வாங்கியிருக்கு. இதை பற்றின டெக்னிக்கல் ரிவ்யூஸ் நிறையா ஆல்ரெடி யூடியூப்பில் நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ இருந்தாலும் ஒரு அன்பாக்சிங் ரிவ்யூ நாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு வருது. இது என்னோட கூட வேலை செய்கிற கோலிக்கு வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு நாள் நான் வாங்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்ததில்ல, ரொம்ப நைஸாக ஃபீல் பண்ணேன். ஸோ த சேம் மாடல் அமேசானில் வாங்கியிருக்கேன். இப்போ அதை பற்றி அன்பாக்சிங் இப்போ நம்ம பார்ப்போம். இதே ப்ராடக்ட் ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிலிட்டி இருக்குது. ஆனால் நான் எப்பவுமே இதில் அமேசானில் வாங்கி எனக்கு பழக்கப்பட்டு போச்சு. ஆனால் என்னோட கொலிக்கு வாங்கியிருக்கிறது ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தாரு. அதுவும் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஆஃபரில் வாங்கியிருந்தார். நிறைய ஆஃபர் கிடச்சிது. நியூ இயர் ஆஃபர்லாம் கூட இப்போ சமீபத்தில் வரப்போகுது. ஸோ அது வரைக்கும் பொறுமையாக இருக்க முடியல, ஏன்னா இப்போ ப்ராடக்ட் அவ்வளோ நைஸாக இருந்தது. அமேசானை பொறுத்தளவுக்கு எப்போவுமே பாக்ஸ் நல்ல குவாலிட்டியாக போட்டு அனுப்புவாங்க. இது வேற ஒன்றும் இல்லை. இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுற போதே என்னோட ராயல் என்ஃபீல்டு பைக்கோட செயின் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரஷ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டத்தையும் ஒன்றாக போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இதை பற்றின ரிவ்யூ நான் அப்புறம் போடுறேன். யூஸ் பண்ணி பார்த்து இது எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது, எந்த அளவுக்கு பைக் செயின் கிளியர் ஆகுது. ஏர் பேக்ஸ், ஏர் ஃபில்டு பாலித்தீன்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ராடக்ட் அடிப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, பில் கொடுத்துருக்காங்க. This is Boat 510. இது மொத்தம் 4 கலரில் கிடைக்குது. ரெட் கலர், ஆரஞ்சு கலர், கிரீன், ப்ளூ. ப்ளூ எப்போவுமே நான் கொஞ்சம் லைக் பண்ணி வாங்கக்கூடிய கலர், அதனால் இப்போ ப்ளூ கலர்லேயே நான் வாங்கிட்டேன். எப்பவுமே நாம் ஏதாவது ஒன்று ஆர்டர் போட்டு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருள் இறங்கின பிறகு அதை அன்பாக்ஸ் பண்ணி அந்த பொருளை வெளியே எடுத்து பார்க்குறதே நமக்கு ஒரு சுவராசியம் தான், என்ன வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அதே சுவராசியம் தான் இப்போ இருக்கு. போட் 510 ப்ளூடூத் ஹெட்செட். ஃபோனோட கரெக்டாக பேர் ஆச்சு. என்னோட கொலிக்கு இது என்னோட ஐஃபோனில் நான் கனெக்ட் பண்ணுறபோது ஃபோனோட கரெக்டாக பேர் ஆச்சு. அப்புறம் இன்னொரு கொலிக்கோட லேப்டாப்லையும் இது கரெக்டாக பேர் ஆச்சு. வேற என்ன கொடுத்துருக்காங்க, சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 2 விதமாக போடுறாங்க. இதை சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அது சார்ஜ் தீர்ந்து போச்சு அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஜாக்கும் கொடுத்துருக்காங்க. போட் கம்பெனியை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஸ்பீக்கர்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம்
போட் ஹெட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு 1 இயர் மேனுஃபேக்சரர் வேரண்டியும் கொடுத்துருக்காங்க. 1 இயர் வேரண்டி கிடைக்குது. ஸோ நம்ம வந்து இன்வாய்ஸ் பில்லை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதா ஒரு விஷயம். 1 இயர் வேரண்டி இருக்குங்கிற பட்சத்தில் மேற்கொண்டு இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எந்த அளவுக்கு ஏற்கனவே நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்னோட கொள்ளைக்கு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நான் மறுபடியும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அட்ஜஸ்டபிள், நம்ம தலைக்கு தகுந்த மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லெஃப்ட் அண்ட் ரைட் வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். காதுக்கு எந்த ஒரு அழுத்தமும் இல்லை. ஸோ வச்சதே தெரியல, ஃப்ரீயாக இருக்குது. வால்யூம் ப்ளஸ் மைனஸ் ட்ராக் மாறுறதுக்கு உண்டானது இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ட்ராக் முன்னாடி போகிறது, பின்னாடி வர்றது, அடுத்த சாங் கேட்குறது, ப்ரீவியஸ் சாங் கேட்குறது, அதுக்கு உண்டானதை கொடுத்துருக்காங்க. வால்யூம் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி சார்ஜிங் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபோன் கால்ஸ் வந்தது அப்படின்னா நாம் அட்டன் பண்ணி அப்படியே பேசலாம். அதுக்குண்டான ஆன் ஆஃப் சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபோன் கால்ஸ் வந்ததுன்னா இம்மீடியட்டாக நம்ம இப்படியே ஒரு ப்ரெஸ் பண்ணி பேசலாம். ஸோ இதுலேயே ஒரு மைக் அட்டாச்மெண்ட்டும் இருக்குது. அந்த மைக் அட்டாச்மெண்ட் மூலமாக நமக்கு இதை பேசலாம் ஈஸியாக. இது வந்து ஒயர் மூலமாக ஜாக் கனெக்ட் பண்ணிருக்கலாம். இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த ஸ்பாஞ்ச் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து போட் ப்ராடக்ட் வாங்கினதே இல்லை. நான் எப்போவுமே பிலிப்ஸ் தான் ஹெட்செட்டை பொறுத்தளவுக்கு. ஸோ இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் ரொம்ப நல்லா இருந்ததுனால தான் அதை வாங்கினேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து இது யூஸ் பண்ணதில் எவ்வளோ நல்லா இருந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக தரேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.